ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மேக் மீடியா. நான் வெற்றி. இதோட நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம பேரட் செக்யூரிட்டி ஓஎஸோட பேசிக்கான ஒரு ரிவ்யூ பத்தி பார்க்கலாம். நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா, பேரட் ஓஎஸ் கேடி எடிஷன் பார்த்தீங்கன்னா, நான் டவுன்லோட் அண்ட் இன்ஸ்டால் வீடியோ போட்டிருந்தேன். அதாவது பிளாஸ்மா எடிஷன். அந்த இன்ஸ்டால் பண்ணுற வீடியோவோட லிங்க் பார்த்தீங்கன்னா, வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். போய் பாருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, இதான் பார்த்தீங்கன்னா, நம்ம பேரட் ஓஎஸோட பிளாஸ்மா டெஸ்க்டாப் என்விரான்மெண்ட்டோட இன்டர்ஃபேஸ் இதுதான். கேடி பிளாஸ்மா டெஸ்க்டாப் என்விரான்மெண்ட் கேடி பிளாஸ்மா எடிஷனை தான் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணோம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா, பேனல் பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது. ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா மெனு பாரு. இதிலே பார்த்தீங்கன்னா ஃபேவரட்டாக, அதாவது பேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய அப்ளிகேஷன் டிஃபால்ட்டாகவே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா டேட் அண்ட் டைமு, நெட்வொர்க் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ அதாவது வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு எல்லாமே இருக்குது. ஸோ விண்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் விண்டோஸை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்காக கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா சிபியூ லோடு அண்ட் பர்சன்டேஜ் எல்லாமே இங்கேயே காட்டியிருக்கு. கிளிக் பண்ணிங்கன்னா கிஸ்கார்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஸ்டம் மானிட்டர் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ சிஸ்டம் லோடில் எவ்வளோ சிபியூ பர்சன்டேஜ் அண்ட் எவ்வளோ மெமரி எடுத்துக்குதுன்னு சொல்லிட்டு காட்டியிருக்கு. கேடி பிளாஸ்மான்றதுனால கொஞ்சம் மெமரி வந்து லோவாக தான் எடுத்திருக்கு. நான் வந்து சிம்பிள் ஸ்க்ரீன் ரெக்கார்டர் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். அதாவது யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம பேரட் ஓஎஸில் 4.1 பிளாஸ்மா எடிஷனில் ஏகப்பட்ட அப்ளிகேஷன்ஸ் வந்து டிஃபால்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரைவேசின்னு பார்த்தீங்கன்னா சம் அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னு தெரியல. அப்புறம் டெவலப்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய அப்ளிகேஷன்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஜெனி கொடுத்துருக்காங்க. அதாவது ஐடி கோட் எடிட்டர் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா நிறைய இது கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எதுக்குன்னு தெரியல. விஎஸ் கோடிங் கொடுத்துருக்காங்க. அதாவது விஷுவல் ஸ்டுடியோ கோடு கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஐடிஇ கோட் எடிட்டர் இது நமக்கு தேவையான ப்ரோக்ராமிங்கை வந்து, அதாவது கோடிங் எழுதிட்டு இதிலே பார்த்தீங்கன்னா கம்பைல் பண்ணியும் பார்த்துக்கலாம். ஜஸ்ட் அதுக்கான எக்ஸ்டென்ஷன் இன்ஸ்டால் பண்ணால் போதும் நம்ம விஎஸ் கோடிங்கில். அப்புறம் கிராஃபிக்ஸில் பார்த்தீங்கன்னா கிம்ப்பு கொடுத்துருக்காங்க. கிம்ப்பு கொடுத்துருக்கிறதே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அட்வான்டேஜ் தான் நம்ம பேரட் ஓஎஸில். காலி லினக்ஸில் கிம்ப்பு இல்லை. ஆல்ரெடி நான் வந்து பார்த்தீங்கன்னா காலி லினக்ஸ் லைவ் ஓஎஸ் பற்றி நான் வீடியோ போட்டிருக்கோம். அதில் கிம்ப்பு கிடையாது. கிம்போட வெர்ஷன் பார்த்தீங்கன்னா 2.10.22 லேட்டஸ்ட் வெர்ஷனே கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல. கிம்ப் எல்லாம் கொடுத்துருக்கிறதே பெரிய அட்வான்டேஜ் தான். ஏன்னா நமக்கு அடிஷ்னலாக சாஃப்ட்வேர் எதுவும் நம்ம இன்ஸ்டால் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அப்புறம் கிராஃபிக்ஸில் பார்த்தீங்கன்னா லைப்ராபீஸ் வந்து ஃபுல் பேக்கேஜ் கொடுத்துருக்குறாங்க. ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், லைப்ராபீஸ் ரைட்டர், ஆஃபீஸ், இம்ப்ரெஸ், ட்ரா, கால்குலேஷன்ஸ் ஃபுல் பேக்கேஜை பார்த்தீங்கன்னா லைப்ராபீஸில் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் அதில் அதை பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஹோக்குலர் டாக்குமெண்ட் வேறு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இமெயில் எடிட்டர்னு சொல்லிட்டு நிறைய இது கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ கேமில் பார்த்தீங்கன்னா ஒரு பேர்டு கேம்னு சொல்லிட்டு ஒரு கேம் கொடுத்துருக்காங்க. அதாவது செஸ் கேம் கொடுத்துருக்குறாங்க. பரவாயில்ல, கேம்லேயே செஸ் கேம் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா. அப்புறம் இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா கனெக்ட்டு, பிரிண்ட்டு, தேம் எடிட்டர்னு சொல்லிட்டு நிறைய ஃபயர்ஃபாக்ஸ் ப்ரௌசர் இருக்குது. அதில் அதை பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான், பிட்காயின் வாலெட்டு, நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறதே எனக்கு தெரியாது. அதனால் இதெல்லாம் விட்டுறலாம். அதுக்குள்ள அதை பார்த்தீங்கன்னா தார் ப்ரௌசர் கொடுத்துருக்குறாங்க. தார் ப்ரௌசர் கொடுத்துருக்கிறதே ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதுக்கு பார்த்தீங்கன்னா தார் ப்ரௌசர் கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ இது வந்து கேன்சல் பண்ணிக்கலாம் நம்ம. அப்புறம் மல்டிமீடியாவில் பார்த்தீங்கன்னா ப்ரீசரை கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பர்னர், டிஸ்க் பர்னர், அதாவது சிடி, டிவிடி, சிடி இருக்குது பார்த்தீங்களா, அதாவது பர்னர். இது சீஸ் கொடுத்துருக்காங்க வெப் கேமரா கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு. அப்புறம் ட்ராகன் வீடியோ பிளேயர் கொடுத்துருக்குறாங்க. ஜர்க்குன்னு சொல்லிட்டு ஒரு மியூசிக் பிளேயர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் எம்பி மீடியா பிளேயர், 2 மீடியா பிளேயர் இருக்குது. அப்புறம் சிம்பிள் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் நான் இன்ஸ்டால் பண்ணேன். அதுவும் இல்லாத விஎல்சி மீடியா பிளேயர் டிஃபால்ட்டாக நம்ம பேரட் ஓஎஸில் இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒக்கோ ஸ்க்ரீன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சேம் பார்த்தீங்கன்னா சிம்பிள் ஸ்க்ரீன் ரெக்கார்டர் மாதிரி தான். இதுலேருந்து நம்ம வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணிக்கிறதுக்காக கொடுத்துருக்குறாங்க சிம்பிள் ஸ்க்ரீன் ரெக்கார்டர். இந்த ஒக்கோ ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக பேரட் ஓஎஸில் இருக்கிறதுனால நீங்கள் ஸ்க்ரீன் ரெக்கார்டர் கூட இன்ஸ்டால் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஓகேங்களா. இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து எல்லாமே செலக்டில் இருக்குது. என்னோட ஸ்க்ரீன் யூஸர் எல்லாமே செலக்ட் இருக்குது. ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் கொடுத்துட்டிங்கன்னா ஸ்க்ரீன் ரெக்கார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இதில் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸில் போனோம்னா அது உண்டான லிமிட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன ஃபார்மேட் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா இதிலே இருந்திருக்கும். ஓகேங்களா. ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா. ஃப்ரேம் வந்து 30 ஃப்ரேம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஸ்டார்ட் கொடுத்துட்டிங்கன்னா ஸ்க்ரீன் ரெக்கார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா. இங்கேயே பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங் டைமு, ஸோ வீடியோவோட சைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கேயே காட்டியிருக்கும். ஒக்கோ ஸ்க்ரீன் மூலிமா நீங்கள் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதெல்லாம் அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அப்ளிகேஷன்ஸில் வந்து நம்ம பேரட் ஓஎஸில் கொடுத்துருக்காங்க. இந்த லேட்டஸ்ட் எடிஷனில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பழைய ஓல்டு எடிஷனில் இருக்குதான்னு தெரியல எனக்கு.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் அதுக்கான வீடியோ போட்டு. அப்புறம் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா அதாவது லைப்ரரி ஆஃபீஸ் வந்து ஃபுல் பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க. லைப்ரரி ஆஃபீஸோட விஷன் பார்க்கலாம். நான் விஷன் இன்னும் பார்க்கவே இல்லை. லைப்ரரி ஆஃபீஸ் என்ன விஷயம்னு சொல்லிட்டு. ஸோ ஹெல்ப்பில் அபவுட் லைப்ரரி ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா விஷனை வந்து 7.2 கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, லேட்டஸ்ட் விஷனே கொடுத்துருக்காங்க லைப்ரரி ஆஃபீஸில். அதில் பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கு முன்னாடி சிஸ்டம் இன்ஃபர்மேஷன் பார்த்துடலாம். நான் சிஸ்டம் இன்ஃபர்மேஷனை நான் வந்து உங்களுக்கு காட்டவே இல்லை. செட்டிங்ஸில் சிஸ்டம் இன்ஃபர்மேஷனை வந்து நம்ம பார்த்துடலாம் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. சிஸ்டம் இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா Parrot OS 5.0 லேட்டஸ்ட் விஷன், KD பிளாஸ்மா 5.20, அப்புறம் KD ஃபேம் இருக்குது, கர்னல் விஷன் 5.14 கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஏன்னா டைரக்ட் டிபியன் பெஸ்ட்ன்றதுனால கர்னல் விஷன் 5.14ன்றது லேட்டஸ்ட்டு கர்னல் தான். இப்போ வந்து கரண்ட் விஷன் பார்த்தீங்கன்னா 5.8 வந்துருச்சு. OS டைப்பு 64 பிட்டு. இங்கே நம்மளோட ப்ராசஸர், மெமரி, ஸோ கிராஃபிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குது. இதெல்லாம் நம்ம இப்போ நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதிலே பார்த்தீங்கன்னா மல்டிமீடியா ஆஃபீஸு, ஸோ பென் டெஸ்டிங் சொல்லிட்டு ஒரு ஒரு லிஸ்ட் இருக்குது. அதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேக்கிங்க்கு தேவையான டூல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. ஸோ பென் டெஸ்டிங் சொல்லிட்டு இருக்கும். மோஸ்ட் யூஸ் டூலு, இன்ஃபர்மேஷன் கேதரிங்கு, வெப் அப்ளிகேஷன் அனாலிசிஸ்ன்னு சொல்லிட்டு பாஸ்வேர்டு அட்டாக்கு, ஸோ ஒயர்லெஸ் டெஸ்டிங்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கு உண்டான ஹேக்கிங் டூல்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கொடுத்துருங்க ஆட்டோமேட்டிவ். ஸோ நிறைய விதமான டூல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டூல்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து பேரட்டே ஹேக்கிங்க்கு தேவையான ஓஎஸ் தானே, ஹேக்கிங் பெனட்ரேஷன் டெஸ்டிங் ஓஎஸ் தானே. அப்புறம் வந்து சயின்ஸில் பார்த்தீங்கன்னா லைப்ரரி ஆஃபீஸோட மேத் இருக்குது. ஓகேங்களா. அப்புறம் செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் மேனேஜர் இருக்குது, ஃபயர்வால் கான்ஃபிகரேஷன் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் மேனேஜர் நம்ம லேப்டாப்பில் ப்ளூடூத் எல்லாம் இருக்கும். ஸோ எந்த டிஸ்க்டாப் பிசின்றதால ப்ளூடூத் கிடையாது, அதெல்லாம் விட்டுறலாம் பார்த்து. ஓகேண்ணா. ஸோ லாகின் விண்டோஸ், சினாப்டிக் பேக்கேஜ் மேனேஜர் இருக்குது நம்ம Parrot OSல. ஸோ காலின் எக்ஸில் சினாப்டிக் பேக்கேஜ் மேனேஜர் கிடையாது. இங்கே லாகின் ப்ரோசர் டைப் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டோம்னா சினாப்டிக் பேக்கேஜ் மேனேஜர் வந்து ஓப்பன் ஆகிடும். சினாப்டிக் பேக்கேஜ் மேனேஜர் மூலமாக நமக்கு தேவையான அப்ளிகேஷன்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சில் அந்த அப்ளிகேஷன் நேமை கொடுத்துட்டு, இப்போ நான் வந்து பிளெண்டர்னு டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்துட்டோம்னா அந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் ஆகி வந்துடும். பாருங்கள், சர்ச் ஆகி வந்துச்சு, பிளெண்டர் வந்துருச்சு. ஜஸ்ட் வந்து மார்க் கொடுத்துட்டு இங்கே வந்து அப்ளை கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்ளை கொடுத்துட்டிங்கன்னா இன்ஸ்டால் ஆகிடும். ஓகேங்களா. ஸோ இங்கேருந்து நம்ம சினாப்டிக் பேக்கேஜ் மேனேஜர் கொடுத்துருக்கிறதே பெரிய ஒரு அட்வான்டேஜ் தான். ஓகேங்களா. செட்டிங்ஸில் அப்புறம் பார்த்தீங்கன்னா சிஸ்டம் செட்டிங்ஸ் இருக்குது. சிஸ்டம் செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் தேமு ஸ்டார்டிங்லேயே குளோபல் தேமில் இருக்குது. குளோபல் தேம் பார்த்தீங்கன்னா 2 விதமான தேம்ஸ் கொடுத்துருக்காங்க, டார்க் மோடு அண்ட் லைட் மோடு. உங்களுக்கு எப்படி வேணும்னு பார்த்து அதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லைட் மோடு வேணுமா, டார்க் மோடு வேணுமான்றதை பாருங்கள். இப்போ நம்ம Parrot OSல பிளாஸ்மா எடிஷனில் பார்த்தீங்கன்னா அந்த க்ளோசிங் மேக்ஸிம் மினிமஸ் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் இருக்குது. ஸோ லெஃப்ட்டில் கொடுத்துருக்காங்க, மேக் OSல இருக்கிற மாதிரி, பரவாயில்ல. அப்புறம் பிளாஸ்மா ஸ்டைலு, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா யூசர்ஸு, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பிளாஸ்மா ஸ்டைல் எப்படி வேணும்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ப்ரீஸில் இருக்குது, ப்ரீஸ் டார்க்கில் வேணுமா இல்லை ஆக்சிஜனில் வேணுமான்றதை நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டோம்னா பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனில் இருக்குது. ஓகேங்களா. எப்படி வேணும்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கலர் மாற்றணுமான்னு பாருங்கள். ஃபாண்ட்டு, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபாண்ட்டோட ஸ்டைலில் நம்ம மாற்றிக்கலாம். அப்புறம் ஃபாண்ட் மேனேஜ்மெண்ட்டில் நமக்கு தேவையில்லாத ஃபாண்ட்டை வந்து கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து டெலீட் பண்ணிக்கலாம். ஃபாண்ட்டை டெலீட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபாண்ட்டை வந்து ஆட் கூட பண்ணிக்கலாம். ஓகேங்களா. ஸோ இன்ஸ்டால் ஃப்ரம் ஃபைல்லேருந்து ஃபாண்ட்டை வந்து நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அப்புறம் ஐக்கானு, நம்ம ஃபோல்டருக்குள்ள ஐக்கான்ஸ் எல்லாம் எந்த மாதிரி வேணும்னு பாருங்கள். ப்ரீஸில் இருக்குது, ப்ரீஸ் டார்க்கு, மாயான்னு சொல்லிட்டு விண்டோஸ் 10ல் இருக்கிற மாதிரி கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வந்து அப்ளை கொடுத்துட்டோம்னா விண்டோஸ் 10ல் எப்படி இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பாருங்கள் விண்டோஸ் 10 லோகோவே வந்துருச்சு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நான் வந்து பார்த்தீங்கன்னா எதில் இருக்குது, ஸோ ப்ரீஸ் டார்க்கில் கொடுத்துட்றேன். ஓகேங்களா. ஸோ விண்டோஸ் 10லேயே கொடுத்துறேன் நான். நல்லா இருக்குது. நம்ம லினக்ஸ் OS வந்து விண்டோஸ் OS வந்து நம்ம லினக்ஸ் OS யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் மவுஸ் க்ரஷர் வந்து எந்த டைப் வேணும்னு பாருங்கள். இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது மவுஸ் க்ரஷர்.
ஸோ விண்டோஸ் 10 மவுஸ் கர்சர் வேணுமா அப்படின்றத நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதை வந்து நீங்கள் அப்ளை கொடுத்துக்கலாம். ஸோ விண்டோஸ் 10 கேடிஇ கிளாசிக் விண்டோஸ் 10 கொடுத்து பார்க்கலாம். அப்ளை கொடுத்துட்டோம்னா விண்டோஸ் 10ஓட கர்சர் வந்து வந்துருச்சு பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி நிறைய இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ கீழே பார்த்தீங்கன்னா சிஸ்டம் இன்ஃபர்மேஷன், இதில் நம்மளோட சிஸ்டமோட இன்ஃபர்மேஷன் பார்த்துக்கலாம் பாருங்கள். ஸோ லினக்ஸ் மின்ட் லோகோ வந்துருச்சு. நான் வந்து விண்டோஸ் ஃபோல்டர் கொடுத்ததுனால, ஸோ அதனால் அந்த ஐக்கான் அந்த கலரை வந்து நம்ம மாற்றிக்கிட்டு கலரில் ஐகான்ஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு நம்ம கொடுத்துட்டோம்னா வந்துடும். ஓகேங்களா? ஓகே. ஸோ செட்டிங்ஸில் வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். அது இல்லாத பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செட்டிங்ஸு சிஸ்டம் சர்வீஸில் பார்த்தீங்கன்னா ஸோ பெனட்ரேஷன் டெஸ்டிங்காக சம் கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க தெரியல. ஹெச்டிடிபி சம் டூல்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா யூட்டிலிட்டிஸில் சிஸ்டமில் செட்டிங்ஸ் பார்த்தோம். செட்டிங்ஸில் சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா ப்ளீச் பிட் கொடுத்துருக்காங்க. ப்ளீச் பிட் எதுக்காகனா இது வந்து ஒரு சிஸ்டம் கிளீனர். ஸோ ப்ளீச் பிட்டுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் டிஃபால்ட்டாக கொடுக்குறதுனால நமக்கு தான் அட்வான்டேஜ். நமக்கு தேவையான அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. சிஸ்டம் கிளீனர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில அந்த ப்ளீச் பிட்லாம் ஒரு சில ஓஎஸில் லினக்ஸ் ஓஎஸில் கொடுக்க மாட்டாங்க. ஸோ சிஸ்டம் கிளீனர் டால்ஃபின் இருக்குது. டால்ஃபின் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட பேரட் ஓஎஸோட ஃபைல் மேனேஜர். பிளாஸ்மா எடிஷன்ன்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா டால்ஃபின் ஃபைல் மேனேஜர் தான் வரும். ஓகேங்களா? அபவுட் டால்ஃபினோட ஃபைல் மேனேஜர் தான் வரும். ஏன்னா பிளாஸ்மாவோட டிஃபால்ட் ஃபைல் மேனேஜர் தான் டால்ஃபின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஜிபாட்டட் இருக்குது. ஜிபாட்டட் வேறு கொடுத்துருக்குறாங்க நம்மளோட பேரட் ஓஎஸில். ஜிபாட்டட் பார்த்தீங்கன்னா இது ஒரு பார்ட்டிஷன் எடிட்டர். இது ஸோ ஜிபாட்டட்லாம் கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப பெரிய அட்வான்டேஜ் தான். பட் ஆனால் எதுக்கு இப்படி இவ்வளோ அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு தான் தெரியல. ஜிபாட்டடு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேரு. ஸோ சிஸ்டம் இன்ஃபர்மேஷன் இங்கேயே இருக்குது. கன்சல் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட பேரட் ஓஎஸோட டெர்மினல் கன்சல். நீங்கள் இந்த இதை யூஸ் பண்ணி நீங்கள் லினக்ஸ் மின்ட் அண்ட் உபுண்டுல எப்படி நீங்கள் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுமோ அது மாதிரி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். பட் ஆனால் பிபிஏ ரெபாசிட்டரி பேக்கேஜ் சப்போர்ட் ஆகுமா தெரியாது. பட் ஆனால் ஃப்ளாட் பேக்கு ஸ்னாப் பேக்கேஜெலாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நம்மளோட பேரட் ஓஎஸில். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிஸ் கார்டு இருக்குது. கேசிஸ் கார்டு இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட சிஸ்டம் மானிட்டர். இதை வந்து சிஸ்டம் மானிட்டர் வந்து உங்களுக்கு காட்டிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிஸ்டமில் கேசிஸ் கார்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா லாகின் விண்டோ, இன்னும் நிறையா இருக்குது. பிரிண்டர் செட்டிங்ஸு, சினாப்டிக் பேக்கேஜ் மாதிரி இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா யூட்டிலிட்டிஸில் பார்த்தீங்கன்னா ஆர்க் இருக்குது. ஆர்க்கு பார்த்தீங்கன்னா ஆர்கியூ மேனேஜர். இது ஃபைலை வந்து ஜிப் பண்ணுறது அன்கம்ப்ரஸ்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் எமோஜி செலக்டர் கொடுத்துருக்குறாங்க. எமோஜி செலக்டர் பார்த்தீங்கன்னா இந்த எமோஜியை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேறு எதுலையாவது நம்ம வந்து இந்த இமேஜை வந்து காப்பி பண்ணிவிட்டு கிளிப்பை வந்து நம்ம வந்து சென்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக அப்புறம் பார்த்தீங்கன்னா யூட்டிலிட்டிஸில் ஜெனி இருக்குது. ஜெனியெல்லாம் பார்த்தாச்சு. கேட் இருக்குது. கேட் டெக்ஸ்ட் எடிட்டர் கொடுத்துருக்குறாங்க. கேட் டெக்ஸ்ட் எடிட்டரே பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்ஸ் நோட் பேட் எடிட்டர். இது கேட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். கேட் டெக்ஸ்ட் எடிட்டர். அப்புறம் பார்த்தீங்கன்னா கேட்டு, அப்புறம் கே கால்க்கு, கே ஃபைண்டு அப்படின்னு சொன்னேன். கே ரைட்டும் டெக்ஸ்ட் எடிட்டர் கொடுத்துருக்காங்க. கேட்டும் கே ரைட்டும் சேம் கேடியோட தான். கே ரைட்டோட கேட் டெக்ஸ்ட் எடிட்டர் ரொம்ப அட்வான்ஸாக இருக்கும். ஸோ 2 டெக்ஸ்ட் எடிட்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்போர்டு கீபோர்டுக்கு இருக்குது. இதில் ஆன்போர்டு கீபோர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீபோர்டு வந்து வேலை செய்யலாம். இந்த ஆன்போர்டு கீபோர்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய இருக்குது. நிறைய அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஸ்பெக்டாக்கிள் கொடுத்துருக்காங்க. ஸ்பெக்டாக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம் நம்ம விண்டோவை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விம் டெக்ஸ்ட் எடிட்டர்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. விஎஸ் கோடையும் ஆல்ரெடி பார்த்தாச்சு. விம் டெக்ஸ்ட் எடிட்டர் இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டெர்மினல் மூலிமா டெக்ஸ்ட் எடிட்டர் நினைக்கிறேன். இது நமக்கு வேண்டாம். இது யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹேக்கிங் பயன்படுத்துகிறவங்க ஸோ இதில் இருக்கிற டூல்ஸ் எல்லாம் பயன்படுத்திட்டு யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம வியூவர்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ கீழே இருக்கிற பேனலையும் பார்த்தீங்கன்னா ரைட் கிளிக் பண்ணிவிட்டு எடிட் பேனலோட ஹார்ட் ஹைட் கொடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம பேனலோட ஹைட்டு வந்து நம்ம மாற்றிக்கலாம்.
ஓகேங்களா? ஸோ எப்படி வேணாலும் நம்ம குடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பாருங்க. பேனலோட ஹாட் ஐடி வந்து நம்ம குடுத்துட்டோம். அந்த மாரி நம்ம பார்த்தீங்கன்னா, நம்ம அதுக்கு தகுந்த மாரி நம்ம வந்து பேனலையும் பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ மொத்தத்தில பார்த்தீங்கன்னா, பேரட் செக்யூரிட்டி OS பார்த்தீங்கன்னா, பிளாஸ்மா எடிஷன்ன்றதுனால சூப்பரா இருக்கு. ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா, நல்ல அனிமேஷன்ஸ்லாம் சூப்பரா குடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாம பார்த்தீங்கன்னா, டிஃபால்ட்டா ஏகப்பட்ட அப்ளிகேஷன்ஸ் குடுத்துருக்காங்க. கிம்ப்பு, ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்றதுக்கு, லைப்ர ஆஃபீஸ், லேட்டஸ்ட் வெர்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா, எதுவுமே அடிஷனல் சாஃப்ட்வேர்ன்னு சொல்லிட்டு நமக்கு தேவையே இல்ல போல நம்ம பேரட் OSல. நீங்க இதில தான் நீங்க டெவலப்மெண்ட்டு மல்டிமீடியா ஒர்க் பண்றதா இருந்தா, அதுக்கு தகுந்த மாரி தான் இன்ஸ்டால் பண்ணணும். நமக்கு வந்து அதாவது அடிஷனலா தேவைக்கூடிய அப்ளிகேஷன்ஸ்லாம் வந்து டிஃபால்ட்டா குடுத்துட்டாங்க. இதுக்கு மேல நமக்கு எந்த விதமான அப்ளிகேஷனும் இன்ஸ்டால் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நான் நெனைக்கிறேன். இதே லினக்ஸ் மட்டும் நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா, VLC மீடியா பிளேயர் இன்ஸ்டால் பண்ணணும், கிம்ப் இன்ஸ்டால் பண்ணணும், ஸ்க்ரீன் ரெக்கார்டர் ஆப் இன்ஸ்டால் பண்ணணும். இந்த மாரி பார்த்தீங்கன்னா, நெறைய அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணணும். VS கோடிங்லாம் அதில வராது. அதாவது விஷுவல் ஸ்டுடியோ கோடெல்லாம் அதில வராது. நம்ம பேரட் OSல விஷுவல் ஸ்டுடியோ கோட்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா, டிஃபால்ட்டாவே குடுத்துருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஸோ இத வந்து டெய்லி யூசேஜ் நார்மலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஹேக்கிங்க்கும் நீங்க பயன்படுத்திக்கலாம். செக்யூரிட்டி OSக்காவும் நீங்க பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பேரட் செக்யூரிட்டி OSஓட பிளாஸ்மா எடிஷன் பேசிக்கான ஒரு ரிவ்யூ பத்தி பார்த்தோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.